தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு 1/2 kg சிக்கன் எடுத்துருக்கோம். 1/2 kg சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்கோம். அரைக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா எடுத்துருக்கோம். இது ஒரு பேட்ச் அரைச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அந்த நம்ம பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் மல்லி, 1/2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், கிராம்பு 5, 2 பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை, மிளகு ஒரு 10-12 மிளகு, 2-3 ஏலக்காய், அன்னாச்சி முட்டை எடுத்துருக்கோம். இதை வந்து அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக நம்ம பொடி பண்ணிக்கிறோம். நம்ம ஏற்கனவே இதை வந்து எல்லாம் அரைச்சி ஒரு பொடி எடுத்து வச்சுருக்கோம். அதே போல் இந்த இஞ்சி பூண்டெல்லாம் இப்போ இதெல்லாம் அரைச்சி நம்ம ஒரு கொத்தமல்லி புதினாலாம் அரைச்சி ஒரு ரெடி பண்ணிக்கிறோம். நெய், லெமன் ஜூஸ், தயிர், தேவையான அளவு உப்பு, தண்ணி. வாங்க நம்ம செய்கிறத பார்ப்போம். இது நம்ம வீட்டில் இருக்க இன்னொரு அடுப்பு. அடுப்பு நல்லா எரியுது. சட்டி சூடு வரட்டும். நம்ம எண்ணெயும் நெய்யும் ஊற்றிப்போம். 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுக்கிறோம். எண்ணெய் சூடு வரட்டும். நெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடு வந்துட்டு நெய் ஊற்றிக்கிறோம். 2 ஸ்பூன் நெய் ஊற்றுக்கிறோம். நெய் தாய் வரட்டும். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை வச்சு இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம இப்போ இந்த நெய் சூடு ஏறினோன்னே அதில் நம்ம சேர்த்து கொடுப்போம். புதினா கொத்தமல்லி வாசம் நல்லா அடிக்குது. இந்த இஞ்சி பூண்டு வாசமும் நல்லா, சின்ன வெங்காயம் எல்லாம் அந்த நெய் வெண்ணெயில் வந்து நல்ல வாசமாக இருக்குது. அது நல்லா வதக்கிப்போம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்ச அரைச்ச அந்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்து வச்சு அரைச்ச பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லா வதக்கிப்போம். எண்ணெயிலையும் நெய்லையும் நல்லா வதங்கிட்டோம். நம்ம இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 1/2 கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம்.
இந்த சிக்கன் தேவையான அளவு சிறிதளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கிறோம். அப்புறம் பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். லைம் ஜூஸ் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சவுண்டே வருது. நம்மளுடைய இது நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுப்பு எவ்வளோ வேகமாக எரியுது பாருங்கள். நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் சீரக சம்பா ரைஸில் நம்ம செய்கிறோம். எல்லாமே அரைச்சி நம்ம ஹோம்மேட் பிரியாணி மசாலா எல்லாமே நம்மளே பண்ணுறோம். அதான் இதோடைய ஸ்பெஷலு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். நெய்யும் எண்ணெயும் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இது அரைப்படினா 1/2 கிலோ. இதால் நம்ம ஒரு அரைப்படி அரிசி எடுத்துருக்கோம். சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்கோம். இதால் 2 இது தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றி நம்ம இப்போ அந்த சிக்கனை வேக வச்சுட்ருக்கோம். இப்போ நல்லா சிக்கன் வெந்து வந்தோடனே நம்ம ரைஸ் சேர்த்துக்க போகிறோம். கிண்டி விட்டு அடியில் போய் உட்காந்துருக்கு. இன்னும் கொதி வரல. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து நல்லா சிக்கன் வேகட்டும். நல்லா கொதி வந்துட்டு சிக்கன் வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த பிரியாணிக்கும் இந்த சிக்கனுக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். எல்லா வாசமும் நல்லா கமன்னு இருக்குது. நல்லா கொதிக்குது. உப்பு நான் கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி இருப்பேன். இப்போ நம்ம அரைப்படி எடுத்து வச்சுருக்க ரைஸை வந்து 15 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்க நேரத்தில் போட்டுருவோம். இப்போ நம்ம 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். 1/2 கிலோ ரைஸ் சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்கோம். தலப்பாக்கட்டோட ஸ்பெஷலே இதுதான். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. 3/4 பதம் வெந்திருக்கு. இந்த பதத்தில் அரிசி சேர்த்துருக்கோம். நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி போட்டிருக்கோம். இது சும்மா ஃப்ளேவருக்காக போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். வந்துட்டு இந்த ஸ்டேஜில் தம் போட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுருவோம்.
தம் போட்டிருக்கோம். 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா பொச பொசன்னு வெந்திருக்கும். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக வந்துட்டு நம்மளுடைய தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி வித் சீரக சம்பா ரைஸில். இன்றைக்கி தலப்பாக்கட்டி பிரியாணி ஸ்பெஷல். என்னுடைய பையனுடைய பர்த்டே இன்றைக்கி. அதனால் இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நல்லா வெந்திருக்கு. ரைஸ்லாம் அப்படியே பொச பொசன்னு வெந்திருக்கு. வாட்சிங். சோறு பொலன்னு இருக்குது பாருங்கள். அடியே பிடிக்கல பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் சாதம். காலம் மாறும் காத்தோம் மாறும் ஒருத்தன் கண்ட கனவு உசுறு முளைச்ச கனவு உனக்கா எனக்கா வாழும் தீமூட்டி பாசம் கொட்டி சமைச்சது திண்டுக்கல் தலப்பாக்கட்டி நெய்யூத்தி நேசம் கொட்டி படைச்சது திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஊரும் மாறும்